புதுசா ஒரு காய்ச்சல் வந்துட்டுருக்கு. இது நார்மல் ஃபீவர் தான். குழந்தைங்க, பெரியவங்க அப்படின்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் வருது. வீட்ல ஒருத்தருக்கு வந்தா கண்டிப்பா வீடு ஃபுல்லா ஒரு ரவுண்டு வந்துரும். எப்பவும் போல ஃபீவருக்கு என்ன சிம்டம்ஸ் இருக்குமோ இருக்கும். கோல்டு கண்டிப்பா இருக்கும். ஃபீவர் இருக்கும். காஃப் இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க. 3 டேஸ்க்கு மேல இருந்தா பிளட் டெஸ்ட் எடுத்துக்கலாம். மெயினா ரெஸ்ட் எடுங்க. நிறைய வார்ம் வாட்டர் குடிச்சு ஹைட்ரேட்டா வச்சுக்கோங்க. உடம்ப ஹைட்ரேட்டா வச்சுக்கோங்க. சரியாயிடும்.